சார் வணக்கம். ஊரப்பாக்கம் ராகவன் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறேன். ஊரப்பாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்கு பக்கம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு 1.5 கிரவுண்ட் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் தான் 2.25 கிரவுண்டு. அதை பாருங்கள், இந்த கல் இதிலிருந்து ஆரம்பம். சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள். நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் வரும். கிழக்கு பார்த்த மாதிரி பிளாட்டு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு கல். இது வந்து 3/4 கிரவுண்டு. இதிலேருந்து இந்த இருக்குது பாருங்கள், இந்த கல் வரைக்கும் மொத்தம் 1.5 கிரவுண்ட் இருக்குது. 2 டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிடலாம். கிழக்கு பார்த்த மாதிரி பிளாட்டு, 30 அடி ரோடு. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள். நல்ல ஏரியா. ஊரப்பாக்கம் ராகவன் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறேன். ஃபுல்லாக நல்ல ஏரியா. என்னுடைய மொபைல் நம்பர் சொல்கிறேன், 9789036887. 30/60 × 2 பிளாட்டு. தனித்தனியாக வாங்கிட்டாலும் சார் தான். ஒன்றானாலும் 1.5 கிரவுண்டு சேர்ந்தாப்பில் இடம் கிடைக்காது சார். அதுவும் கிழக்கு பார்த்த மாதிரி பிளாட்டு கிடைக்காது. நல்ல ப்ராப்பர்ட்டி. எங்கள் ஆஃபீஸ் வந்து ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்கு பக்கம் கண்ணதாசன் நகரில் இருக்குது. ஃபோன் பண்ணிட்டு வாங்க, முடிச்சு தரேன். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டு வந்து 2700 சொல்கிறாங்க. 2700. நம்ம நேரில் உட்காந்து ஒரிஜினல் பார்த்துட்டு நம்ம பேசலாம். உடனே பண்ணணும். இந்த கிழக்கு மாதிரி பிளாட்டெலாம் உடனே போயிடும். அதனால் நீங்கள் தயவுசெய்து உடனே வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. என்றும் உங்கள் அன்புடன் ராகவன் ரியல் எஸ்டேட். நன்றி, வணக்கம்.